இப்போ புக்கால் திருக்குறள்ல எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். வினை செயல் வகை, பொருள் கருவி காலம், வினை இடனோடு ஐந்தும், இருள் தீர எண்ணிச் செயல், வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தையும் அயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். வினையால் வினையாக்கி கோடல், நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர். அதுபோல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலை செய்து முடித்து கொள்ளல் வேண்டும். இது ஓமை எண்ணிக்கை எக்ஸாம்பிளா கூட நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து அவை அஞ்சாமை. கற்றாருள் கற்றார் எனப்படுவர். கற்றார் முன் கற்ற சொல்லுவார். தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர். கற்றவரும் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். கற்றார் முன் கற்ற சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றவர் முன் தாம் கற்றவற்றை மனதில் பதியும்படி சொல்லி அவரவர் கற்றவற்றை கேட்டு அறிந்து கொள்ளல் வேண்டும். இந்த ரெண்டு குறளுக்குமே டிஃபரெண்ட் இருக்கு. அப்புறம் நாடு. உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதை நாடாகும். அடுத்து நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல நாடா வளம் தரு நாடு. பெரிய அளவில் முயற்சி இல்லாமல் வளம் தரும் நாடே சிறந்த நாடாகும். முயற்சி செய்து சேரும் வளத்தை உடைய நாடு சிறந்த நாடு ஆகாது. மணி நீரும் மண்ணும் மழையும் அணிநிழல் காடும் உடையது அரண். தெளிந்த நீரும் நிலமும் மழையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய நான்கும் உள்ளதே அரணாகும். எனைமாற்றித்து ஆகிய கண்ணும் வினைமாற்றி இல்லாக்கண் இல்லது அரண். அரண் எவ்வளவு பெருமையுடையதாக இருந்தாலும் செயல் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அது பயன் இல்லாதது ஆகும். பெருமை பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. அவர்கள் செய்யும் நன்மை தீமையாகிய செயல்களால் அவர்களது சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை. பெருமை உடையார் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடையார் செயல். உயர்ந்த பண்புகளை உடையவர் செய்வதற்கு அரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பர். தேங்க்யூ.